அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்கே உலகு. எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்று அம்மா கனு குக்கிங் வீலாக்ஸ் யூஸ்ஃபுல் டிப்ஸில் இன்றைக்கி ஒரு பானம் தான் பார்க்க போகிறோம். ஆரோக்கியமான பானம் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பானம் என்றால், அதிக நாள் சளி பிடிச்சிருக்குல்ல நம்மளுக்கு, அந்த சளியை வெளியாக்குறதுக்கு இது ஒரு வகையான ஒரு வகையான பானம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா, பாருங்கள் கொள்ளு நான் எல்லாம் கலந்து வச்சுட்டேன். இதில் பாருங்கள் கொள்ளு, இதுதான் கொள்ளில் இந்த ஒரு ஸ்பூன் தலை தட்டி ஒரு ஸ்பூன் இதில் போட்டுக்கணும். இந்த தண்ணீரில் போட்டு இந்த பானையில் போட்டு வச்சுருக்கோம், ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள் தண்ணி. அதில் ஒரு தலை தட்டி ஒரு ஸ்பூன் இது கொள்ளு, அப்புறம் அரை எலுமிச்சிக்காய், எலுமிச்சிக்காய் அரை இது தோல் சீவாமையே நல்லா கழுவிட்டு இதில் போட்டிருக்கோம். ஒரு 4-4.5 பல்லு பூண்டு பாருங்க, 4-4.5 பல்லு பூண்டு, அப்புறம் 2 துண்டு இஞ்சி நல்லா கழுவிட்டு இடித்து இதில் போட்டிருக்கோம். அப்புறம் இதேமாரி மஞ்சள் தூள் தலை தட்டி இந்த ஸ்பூனில், ஓகேங்களா. மஞ்சள், பூண்டு, லெமன், கொள்ளு ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் போட்டு நீங்கள் நல்லா இதை கொதிக்க வச்சுட்டு 2 கப்பு சில்வர் கப்பு தண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. அந்த பானை பார்த்துக்குங்க, சின்னது தான் இது ப்ரெஷர் குக்கர். அதில் 2 கப்பு சில்வர் கப்பில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், ஓகேங்களா. இப்போ என்ன செய்ய போகிறேன், நான் கொதிக்க வைக்க போகிறேன். இது ஒரு 5-7 நிமிஷத்துக்குள்ளே நல்லா கொதிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். சுண்டி போகணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இதை நான் கொதிக்க வச்சுட்டு அப்புறம் நான் உங்களுக்கு ஆற வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இதோட பயன்கள் என்னன்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் 2 கப் தான் தண்ணி விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் 2 கப்பு சில்வர் கப்பில் பார்த்துக்குங்க. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான் கொள்ளு இது ஒரு பானம் தயாரித்தது. என்ன பானம் என்றால், சளிக்கு இருமலுக்கு நாள்பட்ட சளி நெஞ்சிலிருந்து வெளியாகிறதுக்கு இது கண்டிப்பாக வேலை செய்யும். இந்தமாரி நான் சொன்ன மாரியே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது நான் செஞ்சு உபயோகப்படுத்தியிருக்கேன். அதிகப்பட்ட அந்த சளியெலாம் வெளியாகுது. இது ஒரு முறை சளி வெளியாகிறதுக்கு, இருமல் சளி வெளியாகும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் சொன்ன மாரி இதில் கொள்ளு, இஞ்சி, லெமன், பூண்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு பானம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கொள்ளு, இஞ்சி, லெமன், பூண்டு எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அப்படியே பூண்டெல்லாம் அப்படியே தட்டி போட்டது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பானம் இது தான் சுட இருக்குது. நீங்கள் என்ன ஆற வச்சு 3 நாளைக்கு ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தமாரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப பயனுள்ள உபயோகமான மருத்துவ பானம் இது. இதெல்லாம் வேறு ரசாயன பொருட்கள் ஒன்றும் நாங்கள் கலக்கலை. சும்மா இயற்கையானதை வச்சு இது செஞ்சுது. மஞ்சத்தூள் சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஆற வச்சுட்டு ஒரு நாளைக்கு 2 வேளை குடிங்க. உங்களுக்கு இப்படியே குடிக்க விருப்பம் இல்லைன்னா கொஞ்சோண்டு தேன் ஊற்றி கலந்து நீங்கள் குடிக்கலாம். அப்போ அந்த சளியெலாம் வெளியாகிறது நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமிடி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பானம் ரொம்ப நல்லது. சளியெல்லாம் நாள்பட்ட சளி வெளியாகிறது, இருமல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி.